ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் ஆசினி உலகத்துக்கு இன்றைக்கி நான் வரவேற்கிறேன். இன்றைக்கி ஆசினி உலகத்தில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து மாரியம்மன் கோயில் நாங்கள் பொங்கல் வச்சு என் பாப்பாவுக்கு வந்து நாங்கள் முடி இறக்க போகிறோங்க. அதோட வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு வந்துட்டோங்க. ஃபஸ்ட்டு நம்ம விநாயகரை கும்பிட்டுக்கலாம். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நம்ம விநாயகர் ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பித்து தாங்க செய்யணும். அதுக்கப்புறம் நான் நாகம்மா வந்து கும்பிட்டுக்கலாங்க. அதுக்கு பின்னாடி புத்து இருக்குது பாருங்கள். அந்த புத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய வந்து திரிசூலம் இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து சிவனும் நந்தீஸ்வரரும் இருக்காருங்க. இப்போ பொங்கப்பானையில் வந்து எங்கள் அம்மா அரிசி கலந்த தண்ணி தாங்க சேர்த்துருக்காங்க. அது கூடவே கொஞ்சம் பால் சேர்த்துருக்காங்க. எப்போவுமே இந்த மாதிரி சேர்த்தா நல்லதுன்னு சொல்லி எங்கள் அம்மா சேர்த்துருக்காங்க. இப்போ வந்து இதை வந்து அடுப்பு வச்சுருக்காங்கங்க. 3 கல் வச்சு சேர்த்து வச்சு அடுப்பு விறகு வச்சு அடுப்பில் ஏற்றிருக்காங்க. நம்ம இந்த மாதிரி செய்யும் போதுனா வீட்டுக்கு ரொம்ப நல்லது. நம்ம பால் சேர்க்கும் போது நமக்கு வந்து சட்டுன்னு பொங்கிடுங்க. அதே மாதிரி ஒரே ஈவனாக பொங்கி வர்றதுக்காக நம்ம பால் சேர்த்துருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தை பாருங்கள், நமக்கு வந்து பொங்கிடும் பொங்கல். இப்போ சூப்பராக வந்து வடக்கு பக்கமாக பொங்கியிருக்குங்க பொங்கல் வந்து. இப்போ வந்து நாங்கள் சாமியை கும்பிட்டு அரிசி வந்து போட போகிறோங்க. 3 பேர். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அம்மா போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் போட்டிருக்கேன். 3வது வந்து என் பாப்பா வந்து ரொம்ப நெருப்பாக இருக்கிறதுனால வந்து கரண்டியில் போட்டாங்க, கை சுடுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அரிசி போட்டு முடிச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம பாப்பாவுக்கு வந்து முடி இறக்கிடலாம். இது வந்து ரொம்ப நாள் வேண்டுதுங்க. இப்போ தான் எங்களுக்கு வந்து நிறைவேறிச்சு. இப்போ பாருங்கள், நம்ம அரிசி சேர்த்துட்டோம். நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ நமக்கு அரிசி பருப்பு வந்து அதெல்லாம் பாதி வேக்காடு வந்து வெந்திருக்கு. இது கூடவே நான் திராட்சை, முந்திரி பருப்பு, ஏலக்காயெல்லாம் சேர்த்துக்கிறேங்க. நாங்கள் நெய்யில் வறுத்து சேர்க்க மாட்டோம். கோயிலுக்கு வரும்போது இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் சேர்த்து நம்ம கலந்துட்டுக்கலாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டப்பா, அதில் வந்து நெய் வச்சுருக்கீங்க. அது வந்து வீட்டில் நாங்கள் உருக்கிற நெய் தான். ஃப்ரெஷ்ஷாக வந்து வீட்டில் நாங்கள் நெய் தான் உருக்கணும். அந்த நெய் தான் வச்சுருக்கேன். இப்போ இதே நம்ம இதோட சேர்த்துக்கலாம். வந்து 200 கிராம் இருக்குங்க. 1/2 கிலோ அரிசிக்கு நாங்கள் 200 கிராம் நெய் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் நமக்கு பொங்கலுக்கு. இந்த பொங்கல் நாம் மட்டும் சாப்பிட போகிறதில்ல, எல்லோரும் பிரசாதமாக நம்ம தரப்போகிறோம். ஆனால் கொஞ்சம் நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறோம் நாங்கள். ஆனால் நெய் வந்து தழும்ப இருக்குது. எப்போவுமே நம்ம பொங்கல் வைக்கும்போது நிறைய பொங்கல் வைக்கணுங்க. அப்போ தான் வீட்டுக்கு வந்து எல்லாமே நிறைவாக கிடைக்கும்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அதில் நாங்கள் வந்து பானை நிறைய வச்சுருக்கோம். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. 1/2 பானை வந்து 3/4 பானைக்கு வந்து பொங்கல் வைக்காதீங்க. நல்லா பானை நிறைய பொங்கல் வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு எல்லா செல்வமும் நிறைய கிடைக்கும் எப்போவுமே. இப்போ பொங்கல் செஞ்சு முடித்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் புத்துக்கு வந்து குங்குமம் தூவிக்கிறோங்க. அது கூட மஞ்சளும் சேர்த்து தூவிக்கிறோம். இப்போ நமக்கு ரொம்ப மங்களகரமாக இருக்குது எப்போவுமே. அதனால் சுற்றி கோலமெல்லாம் போட்டிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது புற்று. இப்போ நாகம்மாவுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. இப்போ சாமிக்கு வந்து தேங்காய் வாழைப்பழம் வந்து அர்ச்சனைக்கு வச்சுருக்கோங்க. இப்போ வந்து தேங்காய் உடைக்கிறாங்க. இப்போ அது கூட வந்து பொங்கல் நம்ம செஞ்ச பார்த்திங்களா, அந்த பொங்கல் வந்து சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக படைச்சிருக்கோங்க நாங்கள். அந்த நெய்வேத்தியத்தை காட்டுறாங்க பாருங்கள் சாமிக்கு. இப்போ சாமிக்கு வந்து தீபாவளி காட்டுறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் நல்ல வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.